ஹாய், இன்றைக்கி நாம் ஆராஸ் எமி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லன்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல், அப்பளம், கேரட் கோஸ் போட்டு பொரியல், பச்சடி, பருப்பு, சாதம், சாம்பார், நெய், பழம், கூழு வத்தல். இதாங்க இன்றைக்கி லன்ச்சு. முந்தின நாள் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு லைட்டாக கோல்டு இருந்துச்சு. மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா சிவியராக கோல்டு பிடிச்சிருச்சு. நம்ம என்ன தான் மெடிசன் கொடுத்தாலும் கொஞ்சமாக கைப்பக்குவமாக எதாவது பார்த்தோம்னா குயிக்காக ரெடி ஆகிடுவாங்க பார்த்துக்கோங்க. அதனால் என்ன பண்ணலான்னு யோசித்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அவன்கிட்ட சொல்லும் போது ஆவி பிடிக்கலாமாப்பா அப்படின்னு சொன்னோன்னா, ஆவி பிடிக்கிறதுலாம் வேணாமா அப்படின்னா. அப்போனா நாளைக்கு லீவ் போட்டுக்கப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே ஐயோ வேண்டாம்மா, நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது ஸ்கூலில், நான் ஸ்கூலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு நான் பார்த்துக்கோங்க. சரி ஓகேம்மா நான் ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டான். எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு ஆவி பிடிக்கிறதுக்கு என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஆவி பிடிக்கலாம் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டோன்னே, இல்லை நீயும் வந்தாதாம்மா நான் ஆவி பிடிப்பேன்னு சொல்லிட்டான். அப்படியே அவனை பார்த்துக்கோங்க எலி தான் காயுது, ஏன்டா எலி புளிக்கியும் காயுது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஆப்ஷன் எனக்கும் இல்லைங்க. வா நம்ம 2 பேரும் சேர்ந்தே ஆவி பிடிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் ஆவி பிடிச்சோம் பார்த்துக்கோங்க. 1க்கு 2 போர்வை பூற்றி ஆவி பிடிச்சோம் பார்த்துக்கோங்க. இவன் என்னென்னா அந்த கேப்லேயும் கையை வெளியே விட்டு டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான் பார்த்துக்கோங்க கைட்டு. சரி ஓகே எப்படியா ஆவி பிடிச்சானே அதுவே போதும்னு சொல்லிட்டு 2 பேரும் ஆவி பிடிச்சோம். ஆவி பிடிச்சோன்னே கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டான் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு லாஸ்ட்டாக கஷாயமும் கொஞ்சம் வச்சு கொடுத்தேன். அப்புறம் ஓகேவாகிட்டான். மறுநாள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.